ஹலோ நைட் ரைடர்ஸ் ஃபேமிலி. எஸ், இன்னைக்கு கேகேஆர் டீம் ரிவ்யூ பார்க்கலாம். ஓப்பனர்ஸ் ஃபின் ஆலன், அஜின்கியா ரஹானே கேப்டன். நம்பர் 3 கேமரூன் கிரீன். நம்பர் 4 ரகுவன்ஷி. நம்பர் 5 ரிங்கு சிங். நம்பர் 6 சார்த்தக் ரஞ்சன். எமர்ஜிங் பிளேயர் அவார்டு வாங்குறதுக்கு சரியான கேண்டிடேட். அடுத்து ஃபாலோட் பை ரமன்தீப் சிங், சுனில் நரைன், வருண் சக்கரவர்த்தி, ஆகாஷ் தீப். ஹர்ஷித் ராணா ரூல் அவுட்னால ஆகாஷ் தீப் ஆடுவார். சிமர்ஜித் சிங்கை ரீப்ளேஸ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. பட் ஸ்டில் ஆகாஷ் தீப் தான் ஆடுவார்னு நம்புகிறேன். உம்ரான் மாலிக்கு ஒரு ஆப்ஷன் தான். அடுத்து வைபவ் அரோரா அண்ட் பதிரானா எஸ், ஃபஸ்ட் மேட்ச்லேருந்தே அவைலபிளாக இருக்க போகிறாரு. என்ஓசி மட்டும்தான் பாக்கி. ஃபஸ்ட் மேட்ச்லேருந்தே அவைலபிளாக கண்டிப்பாக இருப்பார். ஓப்பனர் டிம் சைஃபர்ட் பிளேயர் ஆஃப் த டோர்னமெண்ட் கேண்டிடேட்டில் இருந்தார். பட் ஸ்டில் நான் ஃபின்னாலேருந்து ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். நானாக இருந்தாலும் ஆடுவேன். ஏன்னா அவர் அந்த ஃபியர் ஃபேக்டர் கொண்டு வருவார். மற்றபடி பேட்டிங் சாலிட் டீமாக இருக்குது. பவுலிங்கில் கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது. பட் அவங்க ட்ராக் ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கொல்கத்தாவில் அதுபடி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த டீம் நல்லா தான் இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.